என்னோட ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு ரீசெண்டாக இறந்துருச்சு. இது வந்து நான் சிக்குலேருந்து வளர்த்து அடல்ட் ஆகி எனக்கு சிக்கெல்லாம் தந்துருக்கு. பட் இப்பவும் பார்த்தீங்கன்னா, செகண்ட் டைம் எக்கு வச்சு அது அடகாத்துட்டு இருக்கும்போது இறந்துருச்சு. இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் பேர் எங்கள் வீட்டில் 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்குது. நான் இவங்க நெஸ்ட் அவுட் ஆகி 1 மந்த் சிக்காக இருக்கும்போது வாங்கிட்டு வந்து வளர்த்தேன். ரொம்பவே பேர்ஃபுல்லாக நல்லாவே பழகுவாங்க நம்மள்ட்ட. என்னோட ஹேண்ட்லர் தான் வாட்டர் குடிப்பாங்க. நான் அது கூட நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் அந்த பேர்டு வந்து இவ்வளோ சீக்கிரம் இறந்து போகும் நான் வந்து எதிர்பார்க்கல. இது வந்து டைரியாவால் தான் இறந்துச்சு அந்த பேர்டு. நீங்களே உள்ளே பார்த்துருக்கலாம், எக்கோட தான் இருந்திருக்கும். மெயில் பேர்டு ரொம்பவே கத்திக்கிட்டே இருந்தான். அந்த ஃபீமேல் பேர்டை எடுக்கும்போது அந்த எடுத்ததுக்கு அப்புறமும் ரொம்பவே கத்திக்கிட்டு இருந்தான். ஏன்னா இவங்க 2 பேரையும் நான் இதுவரை பிரித்து வச்சதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அது இறந்துருச்சு. ஸோ நான் கேஜை விட்டு வெளியே எடுத்துட்டேன். அந்த மெயில் பேர்டு கேஜுக்குள்ளே கத்திக்கிட்டே இருந்தான். நீங்களே பார்க்கலாம். அது வந்து நான் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் இதுவரை அவங்க 2 பேரையும் பிரித்து வச்சதே இல்லை. ஒரே கேஜில் சுற்றி சுற்றி விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க 2 பேரும். நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டுக்கு ஏன் இந்த டிசீஸ் திடீர்னு வந்துச்சுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல கைஸ். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு நான் சீட் மிக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். காக்டெயிலுக்கு யூஸ் பண்ணுற சீட் மிக்ஸோட நான் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுற சீட் மிக்ஸில் கொஞ்சம் வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் நிறையா இருக்கும். வாட்டர் நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு 2 days ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணிடுவேன். எனக்கு எதனால சடனாக இந்த லூஸ் மோஷன் டிசீஸ் வந்துச்சுன்னே கண்டுபிடிக்க முடியல. நம்ம வீடியோ பார்க்குற வியூவர்ஸாக சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் பேர்ட்ஸ் விஷயத்தில் நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்கன்னா எனக்கு வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்ன ஆச்சுன்னு. தென் என்னோடய வீட்டோட சைட்லேயே பார்த்தீங்கன்னா மரம் செடிலாம் வச்சுருக்கோம். கார்டன் மாதிரி வச்சுருப்போம். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழி தோண்டி நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டை வந்து பரி பண்ணிட்டேன். ரியலி அன்றைக்கி டே வந்து ரொம்பவே சேடாக தான் இருந்துச்சு. இதோட பேர் அதை ரொம்பவே மிஸ் பண்ணிச்சு கைஸ். கத்திக்கிட்டே இருந்துச்சு அன்றைக்கி ரொம்ப நேரம். நீங்களுமே உங்கள் பேர்ட்ஸை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நானுமே இனி என்னோடய பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிடுவேன். பாய் கைஸ்.